ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தொண்டை வலியை சரியாக்க கூட ஒரு அற்புதமான ஒரு கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு பொருள் தான் சேர்த்துருக்கேன். அந்த ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்மளோட தொண்டை வலியை சரி பண்ணுறதுக்கான ஒரு ரெமெடி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதில் நான் என்ன பொருள் சேர்த்துருக்கேன், எந்த பக்குவத்தில் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அதில் நான் என்ன பொருள் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல அந்த தொண்டை வலியை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொண்டை வலி இருந்தால் அவங்களால எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த எச்சி முழுங்கினா கூட அந்த இடத்துல எரிச்சல் ஏற்படும். அந்த எரிச்சலை போக்கி நம்ம தொண்டை வலியை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு ஈஸியான பொருள் தான் எடுத்திருக்கேன். அது ரொம்பவும் மலிவாக நமக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள். வெறும் 7 ரூபாயில் நம்மளோட அந்த தொண்டை வலியை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொண்டை வலி மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த எக்கச்சக்கமான வலி, கை வலி, மூட்டு வலி, இந்த மணிக்கு பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு 7 ரூபாய் சமாச்சாரமான ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த சுக்கு காப்பி பொடி, இந்த பொடியை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அந்த ரெமெடி பார்க்க போகிறோம். அந்த தொண்டை வலி எப்படி நீக்கலாம் அப்படின்னு. இதில் பார்த்திங்கன்னா ஏலக்காய், சுக்கு, திப்ளி, இன்னும் எக்கச்சக்கமான பொருட்கள், மிளகு, இந்த மணிக்கு நிறையா சேர்த்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராம்பு, இந்த மணிக்கு நிறையா சேர்த்துருக்காங்க. இந்த சுக்கு காப்பி பொடியை நம்ம குடிச்சிட்டு வரனால பார்த்திங்கன்னா நமக்கு மூட்டு வலி, அஜீரண கோளாறு, வயிற்று பொருமல், இந்த மணிக்கு நிறையா பிரச்சனைகள், இந்த மார்பு பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த எரிச்சல், இந்த மணிக்கு நிறையா விதமான பிரச்சனையை நீக்கிறதுக்கு இந்த சுக்கு காப்பி பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ராஜன் சுக்கு காப்பின்னு பொடி அந்த பொடியை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பொடி யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பொடியை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொடியை பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் 100 மில்லி அந்த நீரில் நம்ம இது கொஞ்சமாக 5 கிராம் இருக்கிற அளவுக்கு சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு நம்ம அந்த நல்லா ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தோம்னாலே, காலையும் மதியமும் நம்ம குடிக்கணும். குடிச்சிட்டு வந்தாலே நமக்கு அந்த தொண்டை வலி எல்லா பிரச்சனையுமே நீங்கிரும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்காங்க இல்லையா. இது அந்த மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா அந்த சளி தொல்லையை நீக்கிறதுக்கு, தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நம்ம முக்கியமாக தொண்டைக்கு தானே எடுத்திருக்கோம், அந்த தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை நீக்கிறதுக்கும் இந்த சுக்கு காப்பி பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை குடிச்சிட்டு வரணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனை, கீழ்வாத நோய், இந்த மணிக்கு எக்கச்சக்கமான ஆஸ்துமா, இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கு இந்த பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பார்த்திங்கன்னா இந்த சுக்கூட நம்ம கொஞ்சமாக துளசியும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். துளசியும் சேர்த்து நமக்கு அதை குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த வயிற்று பொருமல், உடல் எடையை குறைக்கிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா தேல், பூரான் கடி, இந்த அந்த விஷம் கடிச்சிருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல கொஞ்சோண்டு சுக்கும், 5 மிளகு, கொஞ்சோண்டு வெத்தலை, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து நம்ம நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு நம்ம அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னாலே இந்த மணிக்கு இது எதுவுமே இல்லாமல் நமக்கு சரியாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொண்டை கட்டு, சுக்கு, மிளகு, சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி பூசிட்டு வந்தோம்னாலே அந்த பாம்பு கடி, பூராங்கடி இது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த சுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுக்கை தான் இன்றைக்கி நம்ம அந்த தொண்டை பிரச்சனை, தொண்டையில் அந்த கரம்பு, இந்த இது மணிக்கு இருக்கும் இல்லையா, தொண்டை புண், இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த சுக்கு காப்பி பொடி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதை தான் நம்ம எடுத்துருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்து வச்சு அதில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ அடுப்பை நம்ம ஆன் பண்ணிக்கலாம். நார்மல் ஹீட்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் தண்ணி நல்லா சலசலன்னு கொதிப்போம். நம்ம கொதிக்கிற வரைக்கும் இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா இந்த ராஜன் சுக்கு காப்பி, நீங்கள் எந்த சுக்கு காப்பி யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன செய்யணும்னா ஒரு சிசரில் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபுல் பொடியுமே நமக்கு தேவையில்லை இல்லையா, கொஞ்சமாக தேவை, அதனால் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, இப்போ நம்ம ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு தானே செய்ய போகிறோம், அதனால் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போ நம்ம இந்த பொடியை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் அந்த பொடியை சேர்த்துட்டேன். சேர்த்தோடனே பாருங்கள் நல்லா அப்படியே ஸ்மெல் வீடு முழுக்க பரவுற அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா பொடி நல்லா அந்த தண்ணியோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. மிக்ஸ் ஆகிட்டு இருக்கும் போது நம்ம என்ன செய்யணும்னா அந்த கரண்டியை வச்சு இப்படி நல்லா நம்ம கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் நல்லா கிண்டி விட்டுட்டேன் நான்.
இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 நாள் குடிச்சிட்டு வந்தாலே உங்கள் தொண்டை வலி எல்லாமே சரியாகி நீங்கள் நார்மலாக எல்லாமே சாப்பிட்ற அளவுக்கு வந்து உங்கள் தொண்டை பகுதி வந்து நல்லா ஆகிறதுக்கு இந்த சுக்கு காபி பொடி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா சலசலன்னு கொதிச்சிருச்சு. இந்த பக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் நான் கொஞ்சம் நல்லா அடுப்பை கூட்டி வச்சுக்குவோம். இங்கே பாருங்கள் இன்னும் நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சு. இந்த பக்கத்தில் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு நுரப்போங்க நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வந்து கீழே இறக்கி வச்சுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாத்திரத்தை வந்து கீழே இறக்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு கிளாஸில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்து அதை நம்ம வடிகட்டி வச்சு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த மணிக்கு வச்சுக்கோங்க. நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் கிளாஸில் வந்து நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 நாள் நீங்கள் எப்போ எந்த டயத்தில் நாள் காலையினாலும் சாயங்காலமும் சரி 2 வேளை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே உங்கள் தொண்டை வலி வந்து 2 நாளில் சரியாகிறதுக்கு இந்த சுக்கு காபி பொடி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நீங்கள் தேனோ நாட்டு சர்க்கரையோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை நல்லா கிண்டி விட்டு எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி விட்டேன். நாட்டு சர்க்கரை நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வந்து லைட் சூட்லேயே நீங்கள் குடிச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம தொண்டை வலி சரியாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சூடாகவும் குடிச்சிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பண்ண இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சீக்ரெட் ஆஃப் ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.